வணக்கம். உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, மூலம். இந்த மூலம் பார்த்திங்கனாக்கா நிறைய வெரைட்டி ஆஃப் மூலம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அது உள் மூலம், சீல் மூலம், ரத்த மூலம், இப்படி நிறைய இருக்குது. சரிங்களா? இந்த மூலத்தை நாம் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து ஆரம்பத்திலே பார்த்து சரி செஞ்சிடணும். இல்லையா அப்போ பார்த்திங்கன்னா அடுத்த லெவலையாவது முன்னெச்சரிக்கையாக இருந்து அதை உடனே அகற்றி விட வேண்டும். சரிங்களா? ஸோ ஏனென்றால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எந்த அளவுக்கு சுவையாக சாப்பிடுகிறோமோ, பிடிச்சி சாப்பிட்றோமோ, அதேமாதிரி நம்ம வந்து மலம் கழிக்கும் பொழுதும் ரொம்ப சுதந்திரமாக, ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். ஸோ இந்த இதில் எப்போ பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம சரியாக சாப்பிடாம, நேரத்துக்கு சாப்பிடாம, உடம்பை ஹீட்டாக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் வரக்கூடியதான் அந்த பிரச்சனைகள். இன்றைக்குமே கூலான், அதாவது நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து பார்த்திங்கன்னா இளநீ குடிங்க. அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா தர்பூசணி கிடச்சினா தர்பூசணி எடுத்துக்கோ. அது மிகப்பெரிய ஒரு மூலத்துக்கு சிறந்த மருந்து, மஞ்சக்காமலைக்கு சிறந்த மருந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தர்பூசணி. நம்ம எங்கே கிடைச்சாலும் அதை விட்டுற வேண்டாம். சரிங்களா? சரி, இப்போ மூலத்துக்கான ஒரு மருந்து ரொம்ப முக்கியம். அதாவது எல்லா மூலத்தையுமே முறியடிக்கக்கூடிய ஒரு மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா குப்பை மேனி எண்ணெய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக பண்ணிவிட்டு அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த குப்பை மேனி எண்ணெய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு 1/4 லிட்டர் வாங்கிட்டு ஒரு எண்ணெய் சட்டியில் போட்டுக்கோங்க. குப்பை மேனி இலையை உருவி, அதாவது எடுக்கும் போது அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி தண்ணியில் சுத்தம் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் நல்ல தண்ணிலாம் இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு, மீன்ஸ் சன்லைட்டில் காய வச்சிடாமல் சும்மா தண்ணியை மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அதை உருவி உள்ளே போடுங்க. 1/4 லிட்டருக்கு எண்ணெய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ள அளவுக்கு எடுத்து உள்ளே போடுங்க. ஸோ அந்த எண்ணெய் வந்து இந்த இலை வந்து பொரிஞ்சிரும். பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த இலையை எடுத்துகிட்டு அந்த எண்ணெயை மட்டும் தான் வச்சுக்கணும். அதை 2 பாட்டிலாக நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. ஒன்று நம்ம சாப்பிட்றதுக்கு டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் காலையில் எழுந்திரிச்சோடனே சாப்பிட்றணும். சரிங்களா? உள்ளே இருக்கக்கூடிய கிருமிகள், உள்ளே இருக்கக்கூடிய மலக்குடல்கள் இருக்கக்கூடிய இந்த மூலத்தை உருவாக்கக்கூடிய அந்த கிருமிகள்லாம் செத்து போகும். சரிங்களா? இதை காலையில் எடுக்கும்போது லைட்டாக பேதியாகும். அதனால் சாட்டர்டே சண்டே எடுத்திங்கனாலும் ஓகே தான். ரொம்ப பேதியெல்லாம் ஆகாது. அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை வெளித்தள்ளும் நம்ம உடம்பு. சரிங்களா? ஸோ இதை வந்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் செய்யணும். நைட்டு படுக்க போகும்போது இன்னொரு பாட்டில் வச்சுருக்கீங்களா, சேம் மெடிசின், அதை நம்ம வெளிப்புறமாக தடவுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு மருந்து தான். அப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா துத்தி பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதை வந்து ஒரு ஸ்பூன் நல்லா ஹாட் வாட்டரில், அதாவது கொதிக்க வைக்க வேண்டிய கொதிக்கிற தண்ணியில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா அது வந்து அப்படியே அதோடைய எக்ஸ்ட்ராக்ட்லாம் அழகாக இறங்கியிருக்கும். அதை அப்படியே குடிச்சிடலாம். நல்ல குவாலிட்டி ஆச்சுன்னா அப்படியே குடிக்கலாம். சில கல்லெலாம் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மூலக்கடுப்புகள், மூல கொப்பளங்கள், இதனால் வரக்கூடிய அந்த உபாதைகள், மூல எரிச்சல்கள், குருத்து கடுப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கம்மியாகும். சரிங்களா? ஸோ இது முக்கியமான ஒரு மெடிசின், எல்லா மூலத்துக்குமே வேலை செய்யும். சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் கருணை லேகியம் அப்படின்னு ஒன்று விற்கும். இது எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாத்துக்குமே தெரியுது, போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு பாக்ஸ் 2 பாக்ஸ் சாப்பிட்டுட்டு சரியாகனா விட்டுறாங்க. இந்த கருணை லேகியம் தான் உடம்பை ஹீட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு லேகியம். இதை கொஞ்சம் தொடர்ந்து எடுக்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி தான் நமக்குடைய இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். சரிங்களா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை தெளிவாக நம்ம வந்து கொஞ்சம் ரெகுலர் பண்ணணும். இந்த லேகியத்தை கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, நைட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுக்கு இந்த மூலக்கடுப்புகள், இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வந்து குறையும். எடுத்தோடனே குறைஞ்சிடணும். இந்த வலி வேதனையில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, பாதி எடுத்து பார்த்துட்டு எடுக்கணும்னா அடுத்தது போயிட்டே இருக்காங்க. ஸோ அது நிரந்தர தீர்வு இல்லை. சரிங்களா? ஸோ கருணை லேகியம் வாங்கி வச்சுக்கோங்க. அதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. நைட்டு மட்டும் சாப்பிட்டா போதுமான விஷயம். காலையில் இந்த குப்பை மேனி எண்ணெய் செஞ்சு வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெயில் தான் செய்யணும். சரிங்களா? சில பேர் நல்லெண்ணெயில் செய்யலாமான்னு கேட்குறாங்க. விளக்கெண்ணெய் தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் வந்து மோஷன் வழியாக தள்ளக்கூடிய ஈஸியான ஒரு எண்ணெய். சரிங்களா? ஸோ இதை காலையில் செஞ்சுக்கோங்க. துத்தி பவுடர் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அதுமாதிரி கருணை லேகியம் எடுத்துக்கோங்க. இந்த 3 முக்கியமாக மேஜராக இந்த மூலத்துக்கு, மூலப்பௌத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிற ஒரு விஷயமாக தான் இந்த மருந்து செயல்படுகிறது. ஸோ இன்னும் சொல்ல போனீங்கன்னா, துத்தி இலையாக கிடச்சிச்சினாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பானையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணுங்கள். அதாவது வெறும் பானையாக கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க, துணி வச்சு. அதுக்கப்புறம் அதை கவுத்து போட்டிங்கனாக்கா அந்த துத்தி இலையை வந்து இந்த பானை இருக்குது பார்த்திங்கன்னா, பானை அப்படி கவுந்துருக்கும். அது மேலே வந்து அப்படி துத்தி இலை மேலே அப்படியே அப்பி வைக்கணும். அதாவது நம்ம பூரிலாம் போடும்போது நம்ம எடுத்து பரட்டி போடுவோம்னா, அந்த மாதிரி இலையை அது மேலே அப்படி 2 வாட்டி வாட்டி போகணும் அந்த பானையில். இல்லையா, உங்களுக்கு தோசை கல் இருக்கு இல்லையா, தோசை கல்லிலே நீங்கள் இந்தமாரி வாட்டி எடுக்கலாம். அதை ஹீட் பண்ணணும், ரொம்ப கறிக்கக்கூடாது. ஓரளவு பண்ணணும்னா அப்படியே எடுத்து ஆசன வாயில் வந்து அப்படியே வச்சு நைட்டு வைக்கும்போது அப்படியே வச்சு நம்ம பண்ணோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த மூலக்கடுப்புகளும் மூல சம்மந்தப்பட்ட விஷயங்களும் குறையும். இல்லைன்னா துத்தி இலையை அரைச்சிய சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மேல் பூச்சாக பயன்படுத்தலாம். ஸோ இப்படி ஈஸியான முறைகள்லாம் நிறையாவே இருக்குது. ஆரம்ப கட்டத்திலே நம்ம என்ன பண்ணிடணும்னா இதை செஞ்சிடணும். வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் வந்து நம்ம நல்ல மையை அரைச்சிடணும். இந்த குழம்பு மஞ்சள் இருக்குது, அந்த மஞ்சள் தான் மையை அரைச்சிட்டு
ஒரு 3 மிளகு, அதாவது ஒரு உருண்டை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டு 3 மிளகு 4 மிளகு நம்ம வந்து அதில் வச்சு அரைச்சிடணும். கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதில் 3 மிளகு மட்டும் நல்லா வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு உருண்டையை மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை முழுங்கிடணும். சரிங்களா? ஸோ இப்படி முழுங்கினோம்னு கேட்டிங்கனாலுக்கு அந்த மூளைக்கட்டுப்புகள் குறையும். ஸோ பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை எடுத்தால் போதும். இது ஒரு 5 வாரம் இல்லைன்னா ஒரு வாரம் விட்டுட்டு ஒரு வாரம் அப்படி எடுத்துக்கலாம் ஆல்டர்னேட்டிவ் டேஸில். ஸோ மஞ்சளும் மிளகும் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிருமியை அழித்து கொள்ளும். இந்த கிருமி நாசினி இல்லையா? ஸோ அதனால் இதை எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 15 டேஸ் கூட இதை எடுத்துக்கலாம், கண்டினியூ எடுக்க முடியலங்கிறவங்க. ஆக வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்தால் சீக்கிரமான ஒரு குணம் கிடைக்கும். ஸோ மூலத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. அந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாங்கள் சொல்கிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.